மீட்டர் கேஜ் ஒரு காலத்துல இந்தியா ஃபுல்லாவே இந்த மீட்டர் கேஜ் தான் ரயில்வேஸ்க்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு டேட்ல ஒரு சில இடங்களை தவிர பேலன்ஸ் இருக்க எல்லா இடங்கள்லயும் இந்த மீட்டர் கேஜை பிராட் கேஜா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் இந்த கேஜ் அப்படின்னு சொல்றல அப்படின்னா என்ன அப்படின்ற நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது ஒரு தண்டவாளத்துக்கும் இன்னொரு தண்டவாளத்துக்கும் இருக்கிற இடைவெளி இருக்கு பாத்தீங்களா, இந்த இடைவெளியை தான் கேஜ் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் 4 விதமான கேஜஸ் இருக்கு. ஸ்டாண்டர்ட் கேஜ், நேரோ கேஜ், மீட்டர் கேஜ் அண்ட் பிராட் கேஜ். ஸ்டாண்டர்ட் கேஜ்ல 1.435 மீட்டர்ஸ் ஒரு தண்டவாளத்துக்கும் இன்னொரு தண்டவாளத்துக்கும் இடைவெளி இருக்கும். நேரோ கேஜ்ல 0.762 மீட்டர்ஸ் இடைவெளி இருக்கும். மீட்டர் கேஜ்ல எக்ஸாக்டா 1 மீட்டர் இடைவெளி இருக்கும். பிராட் கேஜ்ல 1.676 மீட்டர்ஸ் இடைவெளி இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட் கேஜஸ்க்குன்னு தனித்தனியான லோகோமோட்டிவ்ஸ், தனித்தனியான கோச்சஸ், தனித்தனியான வேகன்ஸ் எல்லாமே தயாரிப்பாங்க. இந்த ட்ராக் டிஃபரன்ஸ்னால ஒரு கேஜ்ல யூஸ் பண்ற லோகோமோட்டிவ்ஸை இன்னொரு கேஜ்ல யூஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு டேட்ல இந்தியா ஃபுல்லாவே நம்ம பிராட் கேஜ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த பிராட் கேஜுக்கு முன்னாடி இந்தியா ஃபுல்லா இருந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் மீட்டர் கேஜ். ப்ராஜெக்ட் யூனிகேஜ் மூலமா இந்தியன் ரயில்வேஸ் மீட்டர் கேஜ் எல்லாத்தையுமே பிராட் கேஜா கன்வெர்ட் பண்ணாங்க. ஆமா, ஏன் பிராட் கேஜா கன்வெர்ட் பண்ணணும்? ஏன்னா பிராட் கேஜ்ல ட்ரெயின்ஸோட அளவு பெருசா இருக்கும். இதனால நிறைய பேசஞ்சர்ஸை ஒரு ட்ரெயின்குள்ள ஃபிட் பண்ண முடியும். நம்ம இந்தியா மாதிரி பாப்புலேஷன் அதிகமா இருக்க கண்ட்ரிக்கு இந்த பிராட் கேஜ் தான் பெஸ்ட். இது மட்டும் இல்லாம இந்த பிராட் கேஜ்ல ட்ரெயின்ஸை ஸ்பீடா ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த காரணங்களுக்காக தான் இந்தியன் ரயில்வேஸ் மீட்டர் கேஜ்ல இருந்து பிராட் கேஜுக்கு கன்வெர்ட் ஆனாங்க. சரி, நம்ம இப்ப இந்த மீட்டர் கேஜுக்கு வருவோம். இந்தியால இந்த மீட்டர் கேஜஸ்க்குன்னு தனியான லோகோமோட்டிவ்ஸ் இருந்துச்சு. இதுல சில லோகோமோட்டிவ்ஸ் மட்டும் தான் இப்ப நேஷனல் ரயில் மியூசியம் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிற நிறைய லோகோமோட்டிவ்ஸ் இவங்க ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோல இந்த மீட்டர் கேஜ் லோகோமோட்டிவ்ஸ் உடைய டைப்ஸ் அண்ட் ஹிஸ்டரி பத்தி தான் பார்க்க போறோம். நான் கமலேஷ் சித்து. இந்த மாதிரி நிறைய ட்ரெயின் வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மீட்டர் கேஜ் லோகோமோட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். இந்த மீட்டர் கேஜ் லோகோமோட்டிவ்ஸை மொத்தம் 2 கிளாசிஃபிகேஷன்ல பிரிச்சிருக்காங்க. ஒன்று எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ், இன்னொன்று டீசல் லோகோமோட்டிவ். நம்ம ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். 1930ல சென்னை ரூட்ல ஆப்ரேட் பண்றதுக்காக வல்கன் ஃபவுண்டரி அண்ட் இங்கிலீஷ் எலக்ட்ரிக் கம்பெனி இந்த YCG1 லோகோமோட்டிவை இங்கிலாந்துல தயாரிச்சு இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணாங்க. இந்த லோகோமோட்டிவ் 650 ஹார்ஸ் பவர் கொண்டது. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் 65 கிலோமீட்டர்ஸ். மொத்தம் 7 YCG1 லோகோமோட்டிவை இங்கிலாந்துல இருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இந்த லோகோமோட்டிவை சென்னை பீச் தாம்பரம் ரூட்ல கூட்ஸ் ட்ரெயின்ல ஆப்ரேட் பண்ணாங்க. இதுதான் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் மீட்டர் கேஜ் எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ். சதர்ன் ரயில்வேஸ்ல இருக்கிற ரூட்ஸ் எல்லாத்தையும் DC கரண்ட்ல இருந்து AC கரண்டா மாத்தினதுக்கு அப்புறம் இந்த லோகோமோட்டிவ்ஸ் எல்லாத்தையும் சர்வீஸ்ல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு ஒரே ஒரு லோகோமோட்டிவ் மட்டும் நேஷனல் ரயில் மியூசியம்ல ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. பேலன்ஸ் இருக்க 6 லோகோமோட்டிவையும் ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. 1965ல சென்னை பீச் தாம்பரம் விழுப்புரம் ரூட்ஸ்ல இருந்த DC கரண்ட்டை 25 கிலோவாட் AC கரண்டா சேஞ்ச் பண்றாங்க. இந்த லைன்ல ஆப்ரேட் பண்றதுக்காகவே 1964ல ஜாப்பனீஸ் குரூப்பான மிட்சுபிஷி, தொஷிபா, இட்டாச்சியோட ஜாயிண்ட் கொலாபரேஷன்ல YAM1 லோகோமோட்டிவை தயாரிச்சு ஜப்பான்ல இருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்றாங்க. YAMல Yன்றது மீட்டர் கேஜ், ஏன்றது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் அண்ட் எம்ன்றது மிக்சட் டிராஃபிக். இந்த லோகோமோட்டிவ் 1740 ஹார்ஸ் பவர் கொண்டது. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் 85 கிலோமீட்டர்ஸ். 1964ல இருந்து 1966 வரைக்கும் மொத்தம் 20 லோகோமோட்டிவை ஜப்பான்ல இருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்றாங்க. இந்த லோகோமோட்டிவை நம்ம சென்னை ரூட்ல போத் பேசஞ்சர் அண்ட் கூட்ஸ் ட்ரெயின்லயும் ஆப்ரேட் பண்ணாங்க. அண்ட் இந்தியால மீட்டர் கேஜ் எல்லாத்தையும் பிராட் கேஜா கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த லோகோமோட்டிவோட யூசஸ் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அதனால இந்த லோகோமோட்டிவை டிபார்ட்மெண்டல் டியூட்டிஸ்க்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. சில நேரங்கள்ல இந்த லோகோமோட்டிவை 50 பெட்டிகள் கொண்ட கூட்ஸ் ட்ரெயின்லயே பயன்படுத்தினாங்க. இதுக்கப்புறமா இந்த 20 லோகோமோட்டிவையும் தாம்பரம் ஷெட்டுக்கு அனுப்புனாங்க. அங்க 2004 வரைக்கும் இந்த லோகோமோட்டிவ் ஆபரேஷனல் ஸ்டேட்டஸ்ல இருந்துச்சு. அதுக்கப்புறமா சர்வீஸ்ல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மொத்தம் 3 YAM1 லோகோமோட்டிவை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்னு தாம்பரம் லோகோ ஷெட்லயே இருக்கு, இன்னொன்னு சித்தரஞ்சன் லோகோ ஒர்க்ஸ்ல ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க, மூணாவது நேஷனல் ரயில் மியூசியம்ல ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 2 லோகோமோட்டிவ்ஸ் தான் மீட்டர் கேஜ்ல எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ். இப்போ நம்ம டீசல் லோகோமோட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். YDM1
1954ல நார்த் பிரிட்டிஷ் லோகோமோட்டிவ் கம்பெனி இந்த YDM-1 லோகோமோட்டிவை தயாரிச்சு இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணாங்க. YDM-ல Yன்றது மீட்டர் கேஜ், Dன்றது டீசல் அண்ட் Mன்றது மிக்சர். இந்த லோகோமோட்டிவ் 580 ஹார்ஸ் பவர் கொண்டது. லேட்டர் இதை 700 ஹார்ஸ் பவரா இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 83 கிலோமீட்டர்ஸ். இந்த லோகோமோட்டிவை வெஸ்டர்ன் ரயில்வேஸ்ல இருக்கிற காந்திதம்காகவே பர்டிகுலரா தயாரிச்சாங்க. ஏன்னா அங்க இருக்கிற தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக அங்க ஸ்டீம் லோகோமோட்டிவ்ஸ் ஆப்ரேட் பண்ண முடியல. அதனால அந்த இடத்துல இந்த டீசல் லோகோமோட்டிவை ஆப்ரேட் பண்ணாங்க. அண்ட் இந்த லோகோமோட்டிவ் தான் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் மீட்டர் கேஜ் டீசல் லோகோமோட்டிவ். 1954ல இருந்து 1956 வரைக்கும் மொத்தம் 20 லோகோமோட்டிவை தயாரிச்சு இம்போர்ட் பண்ணாங்க. இந்த லோகோமோட்டிவை பேசஞ்சர் அண்ட் கூட்ஸ் ட்ரெயின்லயும் ஆப்ரேட் பண்ணாங்க. 1975ல சித்தரஞ்சன் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ் இந்த லோகோமோட்டிவ்க்கு எல்லாத்துக்குமே இன்ஜினை மாத்தி இதோட ஹார்ஸ் பவரை 700 ஹார்ஸ் பவரா இன்க்ரீஸ் பண்ணாங்க. 1999ல இந்த லோகோமோட்டிவை மெயின்லைன் சர்வீஸ்ல இருந்து ஸ்டாப் பண்ணி ஷண்டர் லோகோமோட்டிவா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. 2001ல டோட்டலா இந்த லோகோமோட்டிவே சர்வீஸ்ல இருந்து ஸ்டாப் பண்ணி ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. 1960ல கர்னல் சிங் ஃபியூல் கமிஷன் ரிப்போர்ட்க்கு அப்புறமா இந்தியன் ரயில்வேஸ் ஸ்டீம் லோகோமோட்டிவோட யூசஸை கம்மி பண்ணிட்டு அதுக்கு பதிலாக டீசல் லோகோமோட்டிவ்ஸ் யூஸ் பண்ற முடிவுக்கு வந்திருந்தாங்க. இதுக்காக அவங்களுக்கு நிறைய டீசல் லோகோமோட்டிவ்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆல்ரெடி YDM-1ஓட சக்சஸ்க்கு அப்புறமா இந்தியன் ரயில்வேஸ் அந்த மாதிரி நிறைய லோகோமோட்டிவ்ஸ் வேணும்னு நினைச்சாங்க. இதுக்காக அவங்க டெண்டரும் விட்டாங்க. இதுக்காக 1961ல ஜெனரல் மோட்டார்ஸோட எலக்ட்ரோமோட்டிவ் டீசல் கம்பெனி அண்ட் ஆல்கோ அவங்களுடைய புரோட்டோடைப்பை இந்தியன் ரயில்வேஸ்க்கு சப்மிட் பண்ணாங்க. இதுல ஜெனரல் மோட்டார்ஸ் 2 புரோட்டோடைப்பை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒன்னுக்கு YDM-3 அப்படின்னு நேம் பண்ணாங்க, இன்னொன்னுக்கு YDM-5 அப்படின்னு நேம் பண்ணாங்க. ஆல்கோ தயாரிச்ச புரோட்டோடைப்க்கு YDM-4 அப்படின்னு நேம் பண்ணாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஜெனரல் மோட்டார்ஸோட புரோட்டோடைப்பான YDM-3 பத்தி பார்ப்போம். 1964ல ஜெனரல் மோட்டார்ஸ் எலக்ட்ரோமோட்டிவ் டீசல் கம்பெனி இந்த YDM-3 லோகோமோட்டிவை தயாரிச்சாங்க. இந்த லோகோமோட்டிவ் 1240 ஹார்ஸ் பவர் கொண்டது. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் 80 கிலோமீட்டர்ஸ். 1961ல இருந்து 1962 வரைக்கும் மொத்தம் 30 லோகோமோட்டிவை ஜெனரல் மோட்டார்ஸ் தயாரிச்சிருந்தாங்க. இந்த லோகோமோட்டிவ்ஸை இந்தியன் ரயில்வேஸ் போத் பேசஞ்சர் அண்ட் கூட்ஸ் ட்ரெயின்ல ஆப்ரேட் பண்ணாங்க. இந்த லோகோமோட்டிவ்ஸை இந்தியாவில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண இந்தியன் ரயில்வேஸ் கேட்ட டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி அக்ரிமெண்ட்டுக்கு ஜெனரல் மோட்டார்ஸ் சம்மதிக்காத காரணத்தினால வெறும் 30 லோகோமோட்டிவ்ஸோட இந்த YDM-3 லோகோமோட்டிவை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது நடந்த கொஞ்ச நாள்ல இந்த 30 லோகோமோட்டிவையும் சர்வீஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுல 2 லோகோமோட்டிவை நேஷனல் ரயில் மியூசியம்ல ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. பேலன்ஸ் எல்லாத்தையும் ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஜெனரல் மோட்டார்ஸோட இன்னொரு புரோட்டோடைப்பான YDM-5 லோகோமோட்டிவ் பத்தி பார்ப்போம். அதே 1964ல தான் ஜெனரல் மோட்டார்ஸ் இந்த YDM-5 லோகோமோட்டிவையும் தயாரிச்சாங்க. இந்த லோகோமோட்டிவ் 1390 ஹார்ஸ் பவர் கொண்டது. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் 80 கிலோமீட்டர்ஸ். 1963ல இருந்து 1964 வரைக்கும் மொத்தம் 25 லோகோமோட்டிவ்ஸை ஜெனரல் மோட்டார்ஸ் தயாரிச்சிருந்தாங்க. இந்த YDM-5 லோகோமோட்டிவ்ஸை இந்தியன் ரயில்வேஸ் போத் பேசஞ்சர் அண்ட் கூட்ஸ் ட்ரெயின்ல ஆப்ரேட் பண்ணாங்க. மோஸ்ட்லி இந்த லோகோமோட்டிவை பேசஞ்சர் ட்ரெயின்ல தான் ஆப்ரேட் பண்ணாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பிங்க் சிட்டி எக்ஸ்பிரஸ், சபர்மதி எக்ஸ்பிரஸ்லாம் இந்த YDM-5 லோகோமோட்டிவை தான் ஆப்ரேட் பண்ணாங்க. அண்ட் இந்த லோகோமோட்டிவ்க்கு இந்தியன் ரயில்வேஸ் கேட்ட அந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி அக்ரிமெண்ட்டுக்கு ஜெனரல் மோட்டார்ஸ் ஒத்து வரல. அதனால இந்த லோகோமோட்டிவை இந்தியன் ரயில்வேஸ் மாஸ் ப்ரொடக்ஷனும் பண்ணல. அண்ட் இந்த லோகோமோட்டிவ்க்கான பார்ட்ஸ் எல்லாமே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்த காரணத்தினால 1990ல இந்த லோகோமோட்டிவ்ஸ் எல்லாத்தையும் சர்வீஸ்ல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஆல்கோவோட புரோட்டோடைப்பான YDM-4 லோகோமோட்டிவ் பத்தி பார்ப்போம். 1961ல ஆல்கோ இந்தியன் ரயில்வேஸ்க்காக இந்த YDM-4 லோகோமோட்டிவை தயாரிச்சாங்க. இந்த லோகோமோட்டிவ் 1400 ஹார்ஸ் பவர் கொண்டது. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் 96 கிலோமீட்டர்ஸ். இந்த லோகோமோட்டிவை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்றதுக்காக இந்தியன் ரயில்வேஸ் கேட்ட அந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி அக்ரிமெண்ட்டுக்கு ஆல்கோ ஒத்துக்கிட்டதுனால இந்த லோகோமோட்டிவை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. 1968ல இந்த YDM-4 லோகோமோட்டிவை ஆல்கோவோட உதவியோட இந்தியாவில் இருக்க பனாரஸ் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ்ல தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. பனாரஸ் லோகோமோட்டிவ் ஒர்க் தயாரிச்ச அந்த ஃபர்ஸ்ட் லோகோமோட்டிவ்க்கு அப்லி அப்படின்னு நேம் வச்சாங்க. இந்த அப்லி லோகோமோட்டிவை அன்னைக்கு இந்திய நாட்டுடைய பிரதமரா இருந்த மொராஜி தேசாய் இந்திய நாட்டுக்கு இந்த லோகோமோட்டிவை டெடிகேட் பண்ணாரு. 1961ல இருந்து 1993 வரைக்கும் மொத்தம் 695 YDM-4 லோகோமோட்டிவை பனாரஸ் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ் தயாரிச்சாங்க. இந்த லோகோமோட்டிவ்க்கு ஒரு சப் கிளாஸ் இருக்கு, அதுதான் YDM-4A. ஆல்கோவோட லைசன்ஸுக்கு கீழே மான்டெரல் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ் இந்த YDM-4 லோகோமோட்டிவை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. மான்டெரல்ல தயாரிக்கப்பட்ட
லோகோமோட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே YDM-4A அப்படின்னு நேம் பண்ணாங்க. இந்த YDM-4 லோகோமோட்டிவ் தான் இந்தியாவோட மீட்டர் கேஜ் லோகோமோட்டிவ்ஸ்ல ஒன் ஆஃப் த சக்சஸ்ஃபுல் லோகோமோட்டிவ்னே நம்ம சொல்லலாம். என்னதான் இன்னைக்கு இந்தியால மீட்டர் கேஜ் எல்லாத்தையுமே பிராட் கேஜா கன்வெர்ட் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு டேட்லயும் 41 YDM-4 லோகோமோட்டிவ் இன்னமும் ஆபரேஷனல் ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கு. 1986ல சித்தரஞ்சன் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ் இந்தியன் ரயில்வேஸ்க்காக இந்த YDM-2 லோகோமோட்டிவை தயாரிச்சாங்க. இது ஒரு டீசல் ஹைட்ராலிக் லோகோமோட்டிவ். இதுல சூரி டிரான்ஸ்மிஷனை பொறுத்திருந்தாங்க. இந்த லோகோமோட்டிவ் 700 ஹார்ஸ் பவர் கொண்டது. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் 75 கிலோமீட்டர்ஸ். 1986ல இந்த லோகோமோட்டிவை ஆப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த லோகோமோட்டிவை பேசஞ்சர் அண்ட் கூட்ஸ் ட்ரெயின் ரெண்டுத்துலயுமே ஆப்ரேட் பண்ணாங்க. 1986ல இருந்து 1990 வரைக்கும் மொத்தம் 41 லோகோமோட்டிவை சித்தரஞ்சன் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ் தயாரிச்சாங்க. ஃபர்ஸ்ட் இந்த லோகோமோட்டிவை சதர்ன் சென்ட்ரல் ரயில்வே ஜோன்ல ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிற ரயில்வே லைனை மீட்டர் கேஜ்ல இருந்து பிராட் கேஜா கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சதர்ன் ரயில்வே ஜோன்ல இருக்கிற கோல்டன் ராக் லோகோ ஷெட்டுக்கு அனுப்புனாங்க. அங்க இந்த லோகோமோட்டிவை ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா 2000ல அந்த ஜோனையும் பிராட் கேஜா கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த லோகோமோட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே சர்வீஸ்ல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுதான் இந்தியாவோட மீட்டர் கேஜ் லோகோமோட்டிவ்ஸோட டைப்ஸ் அண்ட் ஹிஸ்ட்ரி. உங்களுடைய ஃபேவரட்டான மீட்டர் கேஜ் லோகோமோட்டிவ் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க மீட்டர் கேஜ் ட்ரெயின்ஸ்ல போயிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இந்த மாதிரி ட்ரெயின் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவ் ஷார்ட் கண்டென்ட் என்னுடைய சேனலில் போட்டுட்ருக்கேன். அது எல்லாத்தையும் பார்க்கணுன்னா நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மீட்டர் கேஜ் லோகோமோட்டிவ்ஸ் மாதிரியே நான் பிராட் கேஜ் லோகோமோட்டிவ்ஸுடைய டைப் அண்ட் ஹிஸ்ட்ரி பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னா இங்கே கிளிக் பண்ணி பாருங்கள். நான் கமலேஷ் சித்து அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.